உடன் பிறந்தோர் உயிரின் இன்னொரு பாதி. வாழ்க்கையில் சில உறவுகள் நமக்காக உருவாக்கப்படுவதில்லை, அவை நம்மோடு பிறக்கின்றன. அந்த வகையில் உடன் பிறந்தோர் உறவு என்பது வெறும் இரத்த உறவு அல்ல, அது நம் உயிரின் இன்னொரு பாதி. ஒரே வீட்டின் சுவர்களுக்குள் வளர்ந்தவர்கள், ஒரே தாயின் அரவணைப்பில் தூங்கியவர்கள், ஒரே தந்தையின் உழைப்பை பார்த்து வளர்ந்தவர்கள், அவர்கள்தான் நம் உடன் பிறந்தோர். சிறு வயதில் சண்டை போட்டாலும் சில நிமிடங்களில் மீண்டும் சேர்ந்து சிரித்த நாட்கள், ஒரே தட்டில் உணவு பகிர்ந்து உண்ட தருணங்கள், ஒரே தலையணையில் தலை வைத்து கனவு கண்ட இரவுகள், இவை அனைத்தும் நினைவாக மாறிய பிறகுதான் அந்த உறவின் ஆழம் எவ்வளவு பெரிது என்று நமக்கு புரிகிறது. வாழ்க்கை வளர வளர சூழ்நிலைகள் மாறுகின்றன. வீடுகள் வேறாகலாம், வழிகள் வேறாகலாம், எண்ணங்கள் கூட வேறுபடலாம். ஆனால் இரத்தத்தில் ஓடும் அந்த பாசத்தை எந்த தூரமும் பிரிக்க முடியாது. சில நேரங்களில் நம் வார்த்தைகள் அவர்களை காயப்படுத்தியிருக்கலாம். கோபத்தில் பேசப்பட்ட ஒரு சொல் ஆண்டுகள் கடந்தும் மனதில் காயமாக இருந்துவிடும். அந்த காயம் அந்நியர் கொடுத்ததல்ல, நம் உடன் பிறந்தோர் கொடுத்ததுதான் என்பதால் அது இன்னும் அதிகமாக வலிக்கும். அதனால்தான் அவர்களிடம் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் அன்பாக இருக்க வேண்டும். நம் சொற்கள் காயப்படுத்தாமல் காயங்களை ஆற்றும் மருந்தாக இருக்க வேண்டும். நான் உன் கூட இருக்கிறேன் என்ற ஒரு வார்த்தை கூட அவர்கள் வாழ்க்கையில் மீண்டும் எழுந்து நிற்கும் தைரியமாக மாறலாம். நீங்கள் மூத்தவராக இருந்தால் உங்கள் தம்பி தங்கைகளை வெறும் உடன் பிறந்தவர்களாக பார்க்காதீர்கள். நீங்கள் பெற்றெடுக்காத குழந்தைகள் போல பாருங்கள். அவர்களின் தவறுகளை திட்டாமல் திருத்துங்கள். அவர்களின் கண்ணீரை யாருக்கும் தெரியாமல் துடைத்திடுங்கள். அவர்களின் கனவுகளுக்கு தோளாக இருங்கள். ஏனெனில் ஒரு நாள் பெற்றோர்கள் இல்லாத நிலை வந்தாலும் நம்முடன் நிற்கும் முதல் சொந்தம் உடன் பிறந்தவர்கள்தான். உலகம் முழுவதும் நமக்கு எதிராக நின்றாலும் ஒரு தம்பி தோளில் கை வைத்தால் மனம் தளராது. ஒரு தங்கை நான் இருக்கேன் அண்ணா என்று சொன்னால் கண்ணீர் தானாக வரும். அவ்வளவு ஆழமான உறவுதான் இது. ஆகவே கூடவோ குறைவோ கருத்து வேறுபாடுகளோடு இருந்தாலும் உடன் பிறந்தவர்களுக்காக விட்டு கொடுத்து வாழுங்கள். ஏனெனில் வாழ்க்கையில் மீண்டும் கிடைக்காத சில உறவுகளில் மிக முக்கியமானது இந்த உடன் பிறந்தோர் உறவே. சில உறவுகள் பெயரால் மட்டும் சொந்தம், ஆனால் உடன் பிறந்தோர் உறவு உயிரால் இணைந்த சொந்தம். அதை காப்பது நம் கடமை மட்டுமல்ல, நம் வாழ்வின் அர்த்தம். இனிய உடன் பிறந்தோர் தின நல்வாழ்த்துகள். உறவுகளை காப்போம், பாசத்தை வளர்ப்போம். எழுதியவர் மகேந்திரன்.